ஏப்பத்தில் கூட வாயு துர்நாற்றம், அடிக்கடி வாயு தொல்லை. இதை தடுப்பதற்கு முதலில் உணவினை வேக வேகமாக உட்கொள்வதை நிறுத்துங்கள். உணவு உட்கொள்ளும் பொழுது அலைபேசியில் பேசுவதை தவிர்த்திடுங்கள். காரணம், நமது இதழ்கள் வழியாக காற்று உள் சென்று இந்த வாயு பிரச்சனையை அதிகரிக்கும். பெப்சி, கோலா, பியர் போன்றவற்றை துறந்து விடுங்கள். அவையில் சேர்க்கப்பட்டிருக்கும் கார்பன் டை ஆக்சைடு வாயு குடலினை அடைந்து இப்பிரச்சனையை இன்னும் அதிகரிக்கும். பால், வெண்ணெய், நெய் போன்ற உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். பால் சார்ந்த உணவுகளை செரிமானம் செய்ய உதவும் லாக்டேஸ் நொதி பற்றாக்குறையாக இருந்தால் இவ்வுணவுகள் செரிமானமாகாமல் வாயு ஏற்படலாம். சல்பர் நிறைந்த உணவுகளான பயிர் வகைகள், காலிஃபிளவர், முட்டைக்கோசு போன்றவற்றை அதிக அளவில் உட்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இவ்வுணவுகளை தான் குடலில் வாழும் பாக்டீரியாக்கள் விரும்பி உண்டு வாயுவாக மாற்றும். தினசரி உடற்பயிற்சி இன்றியமையாத ஒன்று. ஸ்கெலிட்டல் மசில்ஸான நமது உடல் தசைகள் வலுவடையும் பொழுது ஸ்மூத் மசில்ஸான நமது குடல் தசைகளும் வலுப்பெற்று இன்டெஸ்டினல் மோட்டிலிட்டி மேம்படைந்து வாயு தொல்லை அறவே தடுக்கப்படும். நன்றி.